ஹாய் ஈவினிங் என்ன பண்ணுறோன்னா சரி ஓகே வீட்டில் இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் கலாய்ச்சி ஓகே ஸ்நாக்ஸ் ஃபில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது நல்லாயிருக்குமா அது நல்லாயிருக்குமான்ட்டு சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி ஓனாக எடுத்து பில்லும் போட்டாச்சு. வெயிட் போடுது. பட் என்ன பண்ணுறது, ஸ்நாக்ஸும் பார்த்தோன்னே ஸ்நாக்ஸ் இது வாங்கணும் அது வாங்கணும் தோணுது, எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணோன்னா சரி முட்டை குருமா வச்சுட்டு சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் மட்டும் வந்துட்டு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஆண்டி நானும் உட்காந்து பேசிக்கிட்டே பூண்டெல்லாம் உரிச்சிட்டோம். ஆனால் ஆண்டி தான் வந்துட்டு சிக்கன் குருமா வந்துட்டு எக் குருமா வந்து பண்ணாங்க. நல்லா இருந்துச்சு. அப்படியே லாஸ்ட்டாக வந்து முட்டையை மட்டும் வடித்து ஊற்றிட்டாங்க. நார்மலாக எல்லாம் பண்ணுற குருமா முட்டையை மட்டும் வடித்து ஊற்றிட்டாங்க. அப்புறம் சப்பாத்தி வந்து நானும் ஆண்டியும் போட்டு எடுத்துட்டோம். முட்டை குருமாவும் ரெடி.